ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரியான சூப்பராக ஸ்பைஸியான பெப்பர் சிக்கன் பண்ணியிருக்கேன். இது சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னா, கொஞ்சம் ஆயில் போட்டு ஹோல் கரம் மசாலாவை கொஞ்சம் கிரைண்ட் பண்ணி போட்டுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டுக்கணும். அப்புறம் ஆனியன், க்ரீன் சில்லிஸ், கருவேப்பிலை, அப்புறம் கொஞ்சம் தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் சிக்கன் போடணும். சிக்கன் போட்டு கொஞ்சம் மஞ்சள்தூள், மிளகாத்தூள், சால்ட்டு போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கணும். கொஞ்சம் கர்ட் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம், அதுவும் நல்லா தான் இருக்கும். போட்டுட்டு இறக்கும்போது கொஞ்சம் பெப்பரும் கொத்தமல்லியும் போட்டு இறக்கிட்டா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.